அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் தும்மல் வந்ததுன்னா அதை சட்டுன்னு எப்படி நிறுத்துறது அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு ஒரு வர்ம புள்ளி இருக்கு. அந்த வர்ம புள்ளியை அழுத்துறது மூலியமா நம்மளுக்கு வரக்கூடிய தும்மலை அப்படியே நிறுத்த முடியும். நம்மளுக்கு தும்மல் வருது அப்படின்னா அதை அப்படியே நிறுத்த முடியும். சரிங்களா? அந்த வர்ம புள்ளியை பற்றி பார்க்கலாம். நமக்கு மீட்டிங்கில் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது தும்மல் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். ரொம்ப அமைதியாக இருக்கிற இடத்துல நமக்கு மட்டும் தும்மல் வந்ததுன்னா அந்த இடமே டிஸ்டர்ப் ஆகும். இந்த மாதிரி நேரத்தில் அந்த தும்மலை அடுத்தடுத்து சில நேரத்தில் வந்துகிட்டே இருக்கும். அந்த தும்மலை எப்படி நிறுத்துறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? நம்மளோட மேல் உதடுக்கும் மூக்கோட நுனிக்கும் இடையில் இருக்கிற ஒரு வர்ம புள்ளி இருக்குது. அந்த வர்ம புள்ளியை நம்ம அழுத்துறது மூலிமா தும்மலை நிறுத்த முடியும். சரிங்களா? உங்களுக்கு தும்மல் வரக்கூடிய ஃபீல் வந்ததுன்னா உடனே இந்த இடத்துல இந்த புள்ளி கொஞ்சம் பள்ளமாக இருக்கும் எல்லாருக்குமே. இந்த புள்ளியில் உங்களோட ஆள்காட்டி விரலை வச்சு நல்லா அழுத்துங்க. ஓரளவுக்கு அழுத்தினா கூட போதும், ரொம்ப அழுத்தணும் அவசியம் இல்லை. ஆள்காட்டி விரலை வச்சு அப்படியே அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு தும்மல் வரக்கூடிய தும்மல் அப்படியே நின்றுடும். தும்மல் வராது. உங்களுக்கு தும்மல் வர ஃபீல் வந்ததுன்னா இந்த இடத்துல வச்சு அந்த வர்ம புள்ளி அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு தும்மல் அப்படியே நின்றுடும். இது ரொம்ப அதிசயமாக இருக்கும். உங்களுக்கு செஞ்சு பாருங்கள். சரி, நம்ம 1.5 மாதம் ஆச்சு இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து. இதில் ஒரு 20 வீடியோவுக்கு மேலே போட்டிருக்கேன். இதில் போட்டிருக்கிற வீடியோவெலாம் என்னோடய அனுபவத்தில் நான் என்ன அனுபவிச்சனோ அதை தான் போட்டிருக்கேன். சும்மா ஏதோ வீடியோ போடணுன்னு போடல. எல்லா வீடியோவும் பாருங்கள். இதில் சில புதுமையான விஷயங்கள் கூட சொல்லியிருப்பேன். இரவில் மரங்கள் தூங்குமா, அப்புறம் தூங்கு மூஞ்சி மரம் பற்றி போட்டிருக்கேன். நீங்கள் பனைமரம் பார்த்துருப்பீங்க. அதில் எந்த பனைமரமும் ஒத்தையாக ஒன்று தான் போகும். ஆனால் அதிசயமான ஒரு பனைமரம் இருக்குது. அதில் 100 கிளைக்கு மேலே இருக்குது. அந்த பனைமரத்தை பற்றியெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஆதரவு தெரிவிங்க. நன்றி.